வணக்கம் நண்பர்களே, வெல்கம் பேக் டு அமேசிங் ஆர்சி டாய்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம நம்மளோட சேனலில் மூணாவது கிவ்அவே தான் ஸோ செம்ம எக்ஸைட்டிங்காக இருக்குது. செம்ம ஒரு எப்படி யார் வரப்போகிறான்னு தெரியல. ஸோ இந்த தடவையும் ஆல்மோஸ்ட் லாஸ்ட் டைம் மாதிரி அரௌண்டு 60-65, போன தடவை 85 கிட்டே வந்தாங்க, இந்த தடவை 60 கிட்டே வந்திருக்காங்க. இட்ஸ் ஓகே, பரவாயில்ல. ஸோ நம்ம இதில் யாரை 2 பேர்த்த நம்ம சூஸ் பண்ண போகிறோம். ஸோ அவங்களோட லிஸ்ட்டெலாம் இங்கே இருக்குது. நான் உங்களுக்கு தனித்தனியாக நான் காமிச்சிடுறேன் இதெல்லாம். ஸோ இவங்க தான் பேர். ஸோ ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் இவங்க இருக்கிறாங்க. ஸோ செகண்டு ஓகே, கூல், எஸ், டக்குன்னு நம்ம முடிச்சிருவோம். ஸோ ஓகே ஓகே, உங்களுக்கு தெரியலன்னா கூட நான் உங்களுக்கு ஸ்க்ரீனை ஷேர் பண்ணுறேன். கடைசி தனுஷ் எஸ். ஸோ நம்ம சாரி, நான் யார் பேருமே வாசிக்க முடியாது, ஏன்னா டைம் ரொம்ப நேரம் இருக்குன்றதுனால நான் ஜஸ்ட் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ சாரி மக்களே, ஸோ நான் எல்லா பேருமே வாசித்து போட முடியாது. ஸோ ஆனால் உங்களுக்கு லிஸ்ட்டு நான் காமிச்சிருக்கேன், உங்களுக்கு ஸ்க்ரீனை நான் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் இந்த பேர் தான் எக்ஸாக்டாக அந்த பேப்பரில் இருக்குது. ஸோ நான் காமிச்ச லிஸ்ட்டில் இப்போ உங்களுக்கு நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறதுல எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் இதுலேருந்து தான் ஒரு ஆளை நம்ம 2 பேர்த்த செலக்ட் பண்ண போகிறோம். பார்ப்போம் யார் வரப்போகிறான்னு தெரியலை. ஸோ எனிவே எல்லாத்துக்குமே ஆல் தி பெஸ்ட். ஸோ கடைசி மூணு யார்? சுப்பிரமணி, சன், பிரவீன், அவர் தான் கடைசி இருக்கார். கடைசிக்கு முன்னாடி 3 பேர். கடைசி ஜஸ்வந்த் கே. ஓகே ஓகே, ஷரண் உடுமலைப்பேட். ஓகே, அவர் தான் கடைசி சீட்டில் இருக்கார். கூல். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ எல்லாருமே நம்ம பிச்சு போட்டாச்சு. ஸோ எல்லா பேருமே இருக்குது. இவங்க தான் நமக்கு ப்ராப்பராக இல்லை, நார்மலாக ஸ்க்ரீன்ஷாட் போட்ட எல்லாத்தையுமே நம்ம இந்த தடவை போட்டிருக்கோம். ஸோ அவ்வளோதான், எல்லாமே இருக்காங்க. சில பேர் மட்டும் இருக்கும், மெயில் ஐடி இருக்கும், அவங்க பேர் எதுவுமே அனுப்பலை. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ரிப்ளை பண்ணிக்கலாம் அந்த மெயிலுக்கு. ஸோ லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி திருப்பி நான் சொல்லிடுறேன். நான் ஃபர்ஸ்ட்டு ஷீட் எடுத்து இங்கே வைப்பேன், செகண்ட் இன்னொன்று எடுத்து இங்கே வைப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு எடுக்கிறது இங்கே வைப்பேன். அவங்களுக்கு நம்மளோட ட்ரக்கு, ராக் ராலர், செம்மையான ட்ரக்கு. அண்ட் இது சரியான க்யூட்டான ஒரு ஆர்சி கார், செம்ம ஃபேவரட் எனக்கு. ஸோ அவங்களுக்கு 2வது சீட் எடுக்கிறவங்க இதில் ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸில் கிடையாது, 2மே ஈக்குவல் தான். செம்மையான காரு. ஸோ கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க நீங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் எடுக்கிறது இங்கே வைப்பேன், செகண்ட் எடுக்கிற சீட் இங்கே வைப்பேன். ஸோ அவ்வளோதான், நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான். ஸோ எடுக்க போகிறேன். நம்ம லாஸ்ட் டைம் மாதிரி கொலைக்கு விட்டுலாமா? லாஸ்ட் டைம் வேறு நான் வீடியோவில் பார்த்தேன், சில பேர் பேப்பர் கீழே விழுந்துருச்சு. அதனால் இந்த தடவை என்ன பண்ண போகிறேன்னா, இப்படி வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ கீழே விழுந்துருக்குல்ல, அவங்களோட பேப்பர்லாம் எடுத்து இப்படி மேலே போட்டுருமா? மேலே போட்டுட்டு 6 பேப்பர் இல்லைன்னு நம்புகிறேன். ஓகே, இப்போ இதில் மேலே ஒருத்தர் எடுத்து இங்கே வச்சிட்டோம், அவ்வளோதான். ஸோ இவர் தான் வின்னர் ஆஃப் தி ராக் ராலர். ஓகே, அடுத்து கீழே உள்ளேருந்து ஒன்று எடுக்கிறேன்.
கீழேருந்து பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பக்கம் உள்ளே போகிறேன். ஐயோ நான் இப்படி எடுத்துக்கணுங்களா? ஓகே ஓகே. ஸோ இவர் தான் இங்கே வின்னர், ரெண்டாவது வின்னர். செம்ம. ஸோ நம்ம கழட்டிடலாம். அப்பா சார் ஃபைனலாக நம்ம செலக்ட் பண்ணியாச்சு. எங்கள் 2 பேர் இங்கே இருக்காங்களா? சூப்பர். ஸோ இதை நம்ம வந்து இப்போ ஒதுக்கி வச்சிடலாம் இங்கே ஓரமாக. ஓகே கூல். ஸோ ஃபர்ஸ்ட்டு இந்த கார் வின் பண்ண யாருன்னு பார்க்கலாம். ஸோ பேர் இதில் தெரியுது, நான் இன்னும் பார்க்கல. ஸோ இவர் தான் இந்த காரை வின் பண்ணவர். யாருன்னு பார்க்கலாமா? கோகுல் கிருஷ்ணன் சென்னை. ஸோ அவர் தான் வந்துட்டு இந்த குட்டி ஆர்சி கார், அழகான ஆர்சி காரை வின் பண்ணியிருக்கிறார். ஸோ ஓகே சூப்பர், வாழ்த்துக்கள் கோகுல் கிருஷ்ணன். ஸோ நீங்கள் தான் வின் பண்ணியிருக்கீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஓகே நான் இப்படியே திருப்பிடுறேன், இது யாருன்னு தெரில. ஸோ இவர் தான் வந்து ராக் ராலர் வின்னர்ஸ். ஸோ பார்க்கலாம். பிரணவ் சூர்யா, கருடா மதுர் அவர் பேர். ஸோ யார் பேர்லாம் வரலையோ அவங்களுக்கு ரொம்ப சாரி, மன்னிச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நீங்கள் வருவீங்க. நம்ம வந்து குழுக்களில் தான் நம்ம எடுக்கிறோம். ஸோ நான் உங்கள் பேர் இன்னும் நீங்கள் எல்லா தடவையும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அண்டு முடிஞ்ச அளவு நான் வந்து நிறைய கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ அவ்வளோதாங்க. 2 பேர்த்துக்குமே என்னோடய மனதார வாழ்த்துக்கள். ஸோ செம்மங்க. இவங்க 2 பேர் தான் ராக் ராலர் வின் பண்ணது வந்து பிரணவ் சூர்யா, இது வந்து கோகுல் கிருஷ்ணன். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இனிமேல் வந்து நம்ம மெயிலெலாம் யாருமே பண்ண வேணாம், ஸ்க்ரீன்ஷாட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபேஸ்புக் வந்து இல்லை அப்படி இப்படின்னு சொல்லும்போது, இப்போ இல்லாதவங்களுக்குலாம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, வீடியோ பார்க்கும்போது எனக்கு இல்லைன்னு கொஞ்சம் கோவம் வரும். ஸோ அதனால நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் யாருமே ஷேர் பண்ண வேணாம். ஸோ இனிமேல் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம சேனலில் இருக்க வீடியோஸில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, எந்தெந்த வீடியோஸ், எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்த்து உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அந்த வீடியோவில் பர்டிகுலராக அதை வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணால் போதும், அவ்வளோதான். ஸோ அவங்கள்லேருந்து நம்ம வந்து ஒரு 100 பேரை வந்து எடுப்போம். 100 கமெண்ட்டில் 100 பேர்த்தை எடுத்து அதில் நம்ம இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்லேருந்து செலக்ட் பண்ணலாம். ஒரு 2 பேர் 3 பேர் அந்த மாதிரி. ஓகே. ஸோ வெரி சிம்பிள். இனிமேல் நீங்கள் வந்து ஸ்க்ரீன் ஷேர் பண்ண வேணாம், மெயில் ஐடிக்கு எதுவுமே அனுப்ப வேணாம். இதுக்கு மீதி நீங்கள் அனுப்புனீங்கன்னா நான் அதை வந்து செலக்ட் பண்ண மாட்டேன், அது வந்து நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம். ஒன்லி நீங்கள் கமெண்ட்டில் போயிட்டு நீங்கள் எல்லா வீடியோஸ்லேயும் போயிட்டு பாருங்கள், உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, யாரெல்லாம் அதிகமாக வந்து கமெண்ட் வந்து எல்லா வீடியோஸையும் பார்த்து அவங்களுக்கு மனசில் என்ன தோணுதோ அதை நீங்கள் சொன்னால் போதும், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இனிமேல் நீங்கள் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுறது, அங்கே ஷேர் பண்ணுறது எதுவுமே வேணாம், அது கொஞ்சம் நமக்கும் நல்லது கிடையாது. ஸோ நீங்கள் ஏன்னா சின்ன பிள்ளைங்க வந்து ஃபேஸ்புக்கில் யூஸ் பண்ணக்கூடாது ஆக்சுவலி. ஸோ நான் வந்து அதை வந்து ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, அது ரொம்ப தப்பு. ஸோ அதனால் நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதனால் உங்களுக்கு இப்போ வந்து கமெண்ட்டில் பண்ணுறது உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான். ஸோ யார் வந்து வராங்களோ அவங்கள இங்கேருந்து செலக்ட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் நான் முக்கியமாக உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், அவ்வளோதான். ஸோ 2 பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க, அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் கடைசியாக. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு புது ஆர்சி டாய் இல்லைனா ஒரு டாயோடு உங்களை பார்க்குறேன். அன்டில் தென் இட்ஸ் பீட்டர், பீஸ்.